Hi, hello, வணக்கம் மக்களே and warm welcome to our channel. நம்ம சேனலை இப்போதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ட்ராயிங் வீடியோ. சிம்பிளாக நம்ம வீட்டு குட்டீஸ்லாம் வரையக்கூடிய வகையான ஒரு சிம்பிளான பென்சில் ட்ராயிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ட்ராயிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் அதை ஒரு ஃபோட்டோவாக என்னோட இன்ஸ்டா பேஜுக்கு ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அதை நான் நம்மளோட நெக்ஸ்ட் ட்ராயிங் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து மேலும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இதை நீங்கள் மட்டும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய குங்கும பூவே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் என்னோட இன்ஸ்டா ஐடியா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இன்ஸ்டாகிராம்லையும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.